கதிரை செல்வியினுடைய உன்னதமான அற்புதமான பவனியிலே அன்னை மரியாளுடைய வாழ்க்கை தத்துவங்களை கூறக்கூடிய இந்த ஊருக்கே பெருமையான இந்த விருத்தங்கள் அழகாக படிக்கப்பட்டு அன்னை மரியாள் எங்களுடைய ஆலயத்தை வலம் வந்து எங்களுடைய முகங்களை தரிசித்து எங்களுடைய ஏக்கங்கள் குறைகள் கண்ணீர்களை ஏறெடுத்து பவனியாக வந்து பல விரித்த கதிர்வீச்சுக்களினாலே அவளுடைய வாழ்க்கை வரலாறு பிணைக்கப்பட்ட மொழியினாலே எடுத்து கூறப்பட்டு அன்னை மரியாள் இப்பொழுது எங்கள் முன்பாக வீற்றிருக்கிறாள். அவள் எங்களுக்காக பரிந்து பேச அவள் ஆவலாயிருக்கிறாள். எங்களுடைய உள்ளங்களை மனங்களை நாங்கள் திறந்தவர்களாக அன்னை பாதத்திலே முழந்தால் படியிட்டு அவளை உற்று நோக்கியவர்களாக பின்வருகின்ற இந்த ஆர்ப்பரிப்பு சபங்களிலே பங்கு பெற்றுவோம். சர்வேஸ்வரா சுவாமி இரக்கமா எங்களை பாரும். கன்னி மரியாயே இறைவனின் தாயாரே எங்களுக்காக இயேசுவை மன்றாடும். புனித மரியாயே எம்மூரின் கதிரை செல்வியே எங்கள் வாழ்வுக்காக இயேசுவை மன்றாடும். புனித மரியாயே எம் பங்கின் பாதுகாவலியே எங்கள் திரு அவைக்காக இயேசுவை மன்றாடும். புனித மரியாயே திருக்குடும்பத்தின் காவலியே எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும். சில்லாலை பதியிலே கதிரையில் அமர்ந்திருந்து
எங்களுக்காக பறந்து பேசுகின்ற அன்னையை விட்டு செல்கின்ற எங்களுடைய மனங்களை அன்னையோடு இரண்டர கலக்கின்ற தருணம் இது. எனவே அவளுடைய பதியை விட்டு செல்ல முன் அவளை எடுத்து செல்லப்படுகின்ற ஜெபம். சின்னருமாம் சில்லாலையூரில் உன் துணை நாடும் மக்களுக்கு அருள் புரிய விரைந்து வரும் சில்லாலையூரின் கதிரை தாயாரே, இன்னலுற்றோருக்கு அடைக்கலமும் கிடையுமானவளே அம்மா, எம் குரலுக்கு செவிசாய்த்து உன் பெரிய மகனிடத்தில் நமக்காக மன்றாடிய தருணங்களுக்காக நன்றி கூறுகின்றோம். விண்ணில் மங்கும் விண்மீன்களை மணிமுடியாய் அணிந்தவளே, தாயடி நாடி வந்த குமது அடியோர் மீது கருணை கண் கொண்டு பாருமம்மா. உலக மாயைகளில் சிக்கி எண்ணங்கள் எல்லாம் லவ்விகத்தை நாட இறைவனின் கருணையுள்ளம் மறந்து பாவிகளானோம். சின்னஞ்சிறு சிட்டுக்குருவிகளாய் பள்ளிக்கூட எண்ணங்களுடன் கல்வியை மனதில் இருக்க வேண்டிய தருணங்களில் எல்லாம் பயனற்ற செயல்களுக்கு நம்மை ஈடுபடுத்தி சிறுவர்களான நமது இதயத்தினுள் பாவத்தின் விதைகளை விதைத்த செயல்களுக்காக மனம் வருந்தி அழுகின்றோமே. கருணையின் உருவே அம்மா, உமது செபமாலை பக்தியின் மேன்மையை உணர்ந்தவர்களாக வழியில் நடக்க எமக்கு உதவி புரியும் அம்மா. தாய்மையின் மேன்மையை மறந்து திருமணத்தில் இறைவன் முன் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்து வாழ்வில் அல்லோலப்பட்டு சித்தம் பேரழிந்து நடந்த தருணங்களுக்காக மன்னிப்பு கேட்கும் நம் குரல்களுக்கு செவி சாய்க்குமாறு மகனிடத்தில் இறந்து வேண்டும் அம்மா. தந்தையாய் செயல் உண்மை மறந்து உணர்வுகளந்து போதைக்கும் மதுவுக்கும் புகைத்தலுக்கும் அடிமைப்பட்டு தன் குடும்பத்தின் மகிழ்ச்சியை உருக்குலைத்து நிம்மதியற்ற வாழ்க்கையை வாழும் ஒவ்வொருவருக்காகவும் மன்றாடி அருளும் தாய். சமூகத்தில் தலை நிமிர்ந்த கனவுகளுடன் பாடசாலை செல்ல வேண்டிய வயதில் துன்பங்களை மனதில் தாங்கி உள்ள குமுறல்களுடன் வாழ்வில் திசையறியாது பரிதவிக்கும் பாலகர்களை தயை பண்ணி அரவணைத்து பாதுகாரும் சில்லையூரின் கதிரை தாயே, உன்மடியில் தாங்கிய உன் தயால பேரன்புக்கு இவர்களையும் பாத்திரமாக்கியருளும். இவர்கள் கண்ணீர்கள் நிலத்தில் சிந்தாதபடியும் இவர்களின் வாழ்வு ஒரு குலைந்து போகாதபடியும் பாதுகாத்தருளும் அம்மா. இன்று இவ்வேளையில் தன் கணவனை பற்றி, தன் மனைவியை பற்றி, பிள்ளைகளை பற்றி, தம் தாய் தந்தையை பற்றி, மேலும் பல்வேறு உறவுகளுக்காக உம்மிடம் கண்ணீர் மல்க மன்றாடும் ஒவ்வொருவரின் மன்றாட்டுக்கும் செவி சாய்த்தருளும் தாயே. வாழ்வில் எத்தனையோ நேர்வழியான கனவுகளும் நிஜங்களும் இருக்க போலியான செய்களும் நிழல்களையும் வாழ்வாக கொண்டிருக்கும் ஒவ்வொரு இளைஞர் யுவதிக்காகவும் இறைவனிடம் பருந்து பேசும் அம்மா.
நவீன உலகின் பிடியில் சிக்கி தம்மை இழந்து உண்மைக்கும் பொய்மைக்கும் வேறுபடாது வாழ்வின் நிலையிலிருந்து தவறு செய்வதறியாது திகைத்து வாழ்வை வெறுத்து வாழும் ஒவ்வொருவருக்காகவும் உம்மகனிடம் பருந்து பேசுமம் ஏற்றிலே விண்ணுலக மண்ணுலக அரசியே சில்லையூரின் கதிரை செல்வியே பாவிகளுக்கு அடைக்கலம் தருபவளே உம்பளியாய் அன்றி யார் தயவால் விண்ணுலக வாசலை எட்ட முடியும் தனித்தவர்களின் தஞ்சமானவளே பிள்ளை பேற்றிற்காக ஏங்குகின்றவர்களையும் வெளிநாட்டு பயணங்களுக்காக ஏங்கியும் மண்டை வந்திருக்கும் எம் உறவுகளையும் கருணை கண் கொண்டு பாரும் அம்மா தயையின் சாகரமே உமதண்டையில் எங்கள் மன்றாட்டுக்கள் மறுக்கப்படுமோ எமது திருப்பயணங்கள் பயனற்று போகுமோ சிலுவையின் அடியில் மீட்பறிந்த உலகு இந்த மாதவளே எமக்காயும் திருமகனை மன்றாடும் மன்றாட்டுக்கள் கிடைக்கப்பெற திருமகனுக்கு நம்மை ஏற்புடைகளாக மாற்று உம்மை இறந்து மன்றாடி கெஞ்சி கேட்கின்றோம் தாயே ஆமென். ஆவே மரியா, மரியே வாழ்க.